நீங்கள் திருச்சியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய இடம் தான் திருச்சி பேர்ட்ஸ் பார்க். இதில் நிறையாவே வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் ஃபாரின்லேருந்து இறக்கியிருக்காங்க. இந்த அக்வாரியம்லாம் நிறையாவே கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் இறக்கியிருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் என்ஜாயபுளாகவும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அக்வாரியம் ஒன் டைம் விசிட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த ஆவியரி தான் இருக்கிறதுலே மோஸ்ட் ஃபன் பார்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிற பேர்ட்ஸுக்கு நம்ம கையாலேயே ஃபீட் பண்ணலாம். அண்டு திருச்சியில் இது ஒரு மஸ்ட் விசிட் பிளேஸ்னே சொல்லி ஆகணும். இதோட ப்ரைஸ் பெரியவங்களுக்கு 200 அண்ட் சின்ன பசங்களுக்கு 150. அண்ட் இதோட லொக்கேஷன் எக்ஸாக்டாக ஐயாலம்மன் படித்துறைக்கு பக்கத்தில் தான் இருக்குது.